ஓம் அகதீஷாய நமக. ஓம் சிவமகா வாழை சித்தர் திருவடிகள் போற்றி. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். கன்னி மூல கணபதியாம் ஆணைமுகனை வணங்கி அண்ட பிரம்மாண்ட அருள் ஆற்றலை எல்லாம் எல்லையில்லா மகத்துவம் மிக்க தனது தங்க வேலின் முனையில் வைத்து பிரபஞ்சத்தை ஆளும் அருமுகன் பாதம் வணங்கி பிரம்ம ரிஷியாய் பிரம்மாண்ட சபையின் பிரத்யேகமான நிர்வாக பணிகளை ஏற்று நடத்தும் விஸ்வாமித்திரர் பாதம் வணங்கி அளவில்லா ஆற்றல் ஆறு மறிந்திடா எல்லைகள் தோறும் பறந்து விரிந்து ஆட்சி செய்யும் அதி உன்னத ஆற்றலை தன்னுள் வைத்து வையகத்தில் வாழும் குருவாய் வளமரும் பிரபஞ்ச மக அகத்திய வாழ சித்த சபையின் உயர் ஆசானாய் உத்தம மாசற்ற மனம் கொண்டு கொடும் கலிதனை அளிக்க அர்ப்பணிப்போடு ஆற்றலாய் வீற்றிருக்கும் சிவமகா வாழச்சித்தர் பாதம் போற்றி. ஆதி கைலாயமதில் அமர்ந்திருந்த சிவன் அகத்தீசன் அமைத்த கலியுக தேவ சித்த சபையே தனது பிரதான கைலாயமாக மாற்றி யுக மாற்றத்திற்காய் சபை ஆசான் உருவிலிருந்து அற்புதம் நிகழ்த்தும் நிகரில்லா சபை போற்றி. ஆனந்த தாண்டவம் ஆடும் சிவன் கலியளிக்க ருத்ர தாண்டவம் ஆடினால்தான் அழிக்க முடியும் என்ற நிலையில் அன்பே வடிவான சிவம் யாம் களி அளிப்போம் ருத்ர தாண்டவத்தால் அல்ல அடிபணிவு சரணாகதியோடு சிவசபைதனை தஞ்சமடையும் அற்புத சீடர்களின் அகமதில் ஆதி கைலாய சுகசூச்சம் நூல்தனை அமர வைத்து அதிலிருந்து அகமழிந்த நிலையில் பிறரின் அகமழியவும் அருள் ஞானத்தை கரைபுரண்டு ஓடும் கங்கை போல ஆற்றல் மிகு ஆசி உரைகளாய் உரைக்கின்ற ஆனந்த தாண்டவத்தால் கலியை மாற்றுவோம் என்று சிவன் வந்து அமர்ந்த ஆதி கைலாய சுகசூச்சம நூல் அமர்ந்த சிவமகா வாழச்சித்தன் என்ற தவ புண்ணியம் அமர்ந்த ஆற்றல் மிகு அமரர் சபையாம் பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபை போற்றி. ஓம் அகதீஷாய நமக. ஓம் சிவமகா வாழச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபை திருவடிகள் போற்றி.